தேனி மாவட்டம் பெரியகுளத்துக்கு அருகே கும்பக்கரை அருவி அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு தேனி மாவட்டம் மட்டுமில்லாம தமிழகத்தில் இருக்க பிற மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் கேரள மாநில மக்களும் அதிக அளவில் வந்து போறாங்க. விடுமுறை காலங்களில் இங்க கூட்டம் அதிகமாகவே காணப்படும். இந்த அருவிக்கு நீர்வரத்து மேற்கு தொடர்ச்சி மலை, வட்டக்கானல், வெள்ளக்கவி ஆகிய பகுதியிலிருந்து கிடைக்குது. இந்த நிலையில கடந்த சில நாட்களாக கும்பக்கரை அருவி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெஞ்சு வருது. இதனால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தொடர் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 30வது நாளாக கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் NADU தொலைக்காட்சியுடன்.